ஹாய் கேஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது எம்எஸ் கோஷிக்கில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படி பார்த்திங்கன்னா, ஒரு சைக்கிள் ரிவ்யூ தான். இது வந்து ஒரு ரேடியோ சைக்கிள் A65. இந்த சைக்கிள் அப்படி என்ன இருக்குது அப்படி பார்த்திங்கன்னா, இங்கே ஃப்ரிக்ஷன், அப்படியே பார்த்திங்கன்னா டிஸ்க் பிரேக். ஸோ இந்த ரிவ்யூ வந்து இது எவ்வளோ ஸ்பீட்னா 24 அண்ட் காய்ஸ். இது பார்த்திங்கன்னா வந்து டாப் அண்ட் மாடல் பாருங்கள். பிரேக் பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ மெயினாக ஒன்று சொல்ல மாட்டேன், இந்த சைக்கிள் உல்டா சஸ்பென்ஷன். ஸோ இந்த வண்டியில் அப்படி என்ன இருக்குது, செம்மையாக இருக்குல்ல. ஸோ இந்த சைக்கிளில் மெயின் பார்ட்ஸ் அப்படின்னா நம்ம சீட் ஹைட்டர் தான். இப்போ ரிஃப்ளெக்டர் அண்ட் டயர். இந்த டயர் பார்த்திங்கன்னா செம்ம இருக்குது டயரு, செம்ம. அண்ட் ரிம்மு வந்து அலோவில் செம்ம இருக்குது பாருங்கள். இந்த சைக்கிள் நான் ஒரு குட்டி பேர் வச்சுருக்கேன், கேடிஎம் சைக்கிள். செம்மையாக இருக்குல்ல. ஸோ காய்ஸ், இந்த சைக்கிள் செம்மையாக இருக்குது பாருங்கள். இட்ஸ் கரெக்ட் ஃபார் மீ. இந்த நம்ம உட்காந்து ஒரு ரவுண்டு போய்ட்டு வரலாம். ஸோ காய்ஸ், இன்னொரு ரவுண்டு வந்து இதுதான் ஃபஸ்ட் ரவுண்டு. இன்னொரு ரவுண்டு வந்து அடுத்த வீடியோ வருங்க. பாய் காய்ஸ்.